हाई हेलो फ्रेंड्स अंड सब्सक्राइबर्स वेलकम टू क्रिकॉल्स यूट्यूब चैनल नहीं नम चल सब्सक्राइब पड़े अब सब्सक्राइब पड़ेंगे अड़े पकड़ बेल बटन प्रेस पड़ेंगे नंबा अब तक नम को वीडियो उड़न पाक वीडियो नम्बर पाकपो अब टाटा आईपीएल 2023 का पदनजाव मैच आर ग्रैंड लीग टीम पता ना पाकपो अच्छे यार कटो पाती आरसीबी वर्सस् लखनऊ आड़पा मैच डेमो टीम पाक नहीं टेलग्राम चैनल जॉइन பண்ணல அப்படினா மறக்காம ஜாயின் பண்ணுங்க லிங்க் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறோம் மேட்ச்க்கான இந்த பர்టిక్యులர் மேட்ச்க்கான கடைசி ஹாஃப் an hourல ஸ்மால் லீக்கான டீம் and then கிராண்ட் லீக்கான டெமோ டீம்ஸ் பிளேயர்ஸ்க்கான டிப்ஸ் and then ஸ்போர்ட்ஸ்க்கான பாப் ஆப்ஷன் குபேராக்கான டி ஆப்ஷன் எல்லாமே நம்ம ஃப்ரீயாவே கொடுத்துட்டு வரோம் நண்பா இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்புல்லா இருக்கும் சோ நீங்க நம்ம டெலிகிராம் சேனல்ல ஜாயின் பண்ணல அப்படினா மறக்காம ஜாயின் பண்ணுங்க லிங்க் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறோம் and then நீங்க மை மாஸ்டர் 11 ஆப்ல ஜாயின் பண்ணல அப்படினாலும் மறக்காம ஜாயின் பண்ணுங்க மை மாஸ்டர் 11 ஆப்க்கான லிங்க்கும் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறோம் மை மாஸ்டர் 11 ஆப் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா स्माल लीक अंड देन हेड टू हेड को रोम्बवे बेस्टान आप अद मटा माय मास्टर 11 आप ग्रैंड लीग का लीडर बोर्ड अनाउंसमेंट पड़ी टाटा आईपीएल 2023 का लीडर बोर्ड अनाउंसमेंट पड़ी वो पाती फर्स्ट प्राइज़ एमजी ग्लास्टर कार अंड सेकंड को पाती महिंद्रा एक्सयूवी 700 कार इतमी प्राइसेस अनाउंसमेंट पड़ा नार्मला प्राइस अमाउंट विन पड़ा एक्स्ट्रावा नहीं बूस्टर विन पड़ा इतना रोमे यूस्फुला மை மாஸ்டர் 11 ஆப்ல ஜாயின் பண்ணல அப்படினா மறக்காம ஜாயின் பண்ணுங்க லிங்க் நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறோம் அதுக்கான இன்வைட் கோட் வந்து பாத்தீங்கன்னா தமிழன் ஓகே டுட்ஸ் வாங்க இன்னைக்கு انا வீடியோ கூட போலாம் இப்போ இந்த வீடியோல மேட்ச் யாருக்கு அப்படினு வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபியும் லக்னோவும் தான் ப்ளே பண்ண போறாங்க 15வது டி20 15வது மேட்ச் இந்த டாடா ஐபிஎல்ல அதுல ஒரு ஆறு கிராண்ட் லீக் டீம் தான் பார்க்க போறோம் அதுல ஃபர்ஸ்ட் டீம் வந்து பாத்தீங்கன்னா குடன் டீகாக் வந்து விகெட் கீப்பர் ஆப்ஷன்லயும் விராட் கோலி பேட்டிங் அண்ட் தென் ஃபேஃப் டூ பிளஸ் கேஎல் ராகுல் ஆல்ரவுண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா மைக்கேல் பிரஸ்வல் கேஎல் மயர்ஸ் சாரி குருணால் பாண்டியா பவுலிங்ல வந்து பாத்தீங்கன்னா டேவிட் வில்லி மார்க் வுட் முகமது சிராஜ் ரவி பிஷ்னோய் இதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்பினேஷன நான் பிக் பண்ணிருக்கேன் இதுல வந்து பாத்தீங்கன்னா कैप्टना विराट कोहली वाइस कैप्टना गुडन डी का गेम पिक पड़े विराट कोहली ना कैप्टना पिक पड़े अब पाती मैच वह पाती चिन्नसामी स्टेडियम बेंगलूर सपोज चेसिंग वह पाती विराट कोहली रोमे अद्भुत प्ले पड़ा लास्ट इत ग्रउंड मैच पाती विराट कोहली रोमे अद्भुत प्ले पड़ी 50 प्लस नड़चर अद मटा फील्डिंग ना कैचान पोसीशन अधिक ना टू कैच पड़ता फैंटी वैस और ना पॉइंट्स वंवर नंबिक इवर ना कैप्टन पिक पड़े वैस कैप्टन गुडन डीका वह पाती विकेट कीपर आप्शन प्ले पड़ा वन टू कैच स्टेमीट पड़े वाइपल अद मटा इनिशियल इनिंग्स ओपन पड़े और बैटल ना स्कोर वर रीसेंट टाइम और ना फॉर्मला कंसिडर पड़ी इवर वैस कैप्टन ना पिक पड़े नहीं कैप्टन अंड वैस कैप्टन आप्शन वे ट्रे पड़नों अब नहीं कयल मेयर्स नहीं ट्रे पड़ी पाक कयल मेयर्स ऐसा अब इनिशियल पवर प्ले रे बोल पड़ा अदिंग मेल ओपन और वन डन वो ना स्कोर आड़वा नंबर नहीं वे ट्रे पड़ा कैल मेरस नहीं पिक पड़ी पार्कल अंड टीम टू पर पाती विकेट कीपर आप्शन गुडन डीका निकोलस पूरन बैटिंग विराट कोहली फैफ डू प्लसिस केएल राहुल ऑलराउंडर पर मिचेल ब्रैसवेल कुरनल पांड्या बॉलर्स पर डेविड विली मार्क वुड मुहम्मद सिराज रवि बिश्नोय इतर कामेशन ना पिक पड़े वह पाती कैप्टन केएल राहुल वैस कैप्टन फैफ डू प्लस पिक पड़े रेमें पाती आप्शन ना कैप्टन वैस कैप्टन को मोदी रेमे पाती इनिशियल इनिंग्स ओपन पड़वा रे टीम लखनऊ पर केएल राहुल ओपन पड़ा बैंगलूर पर फैफ डू प्लस ओपन पड़ा फैफ पर फील्डिंग वन टू कैच पिटा वाइप केएल राहुल फील्डिंग वन टू कैचस् पिटा वाइप रेमें पाती पर्टिकुलर मुखसा स्टेडियम और ना रेकार्ड्स वह कंसिडर पड़ी इवेंगे रेपी ना कैप्टन वैस कैप्टन आप्शन पिक पड़े வேற யாரா கேப்டன் வைஸ் கேப்டன் ஆப்ஷன்ல நீங்க வேற ஏதாவது ட்ரை பண்ணனும் அப்படி நீங்க நினைச்சீங்கனா டேவிட் வில்லியே கூட நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஏனா இனிஷியலா பவர் ப்ளேல ரெண்டு ஓவர் பேலன்ஸ் இருக்கு ஓவர் டெத்ல பவுல் பண்றாரு சோ இனிஷியலா ஸ்விங்லாம் வந்து சின்னசாமி ஸ்டேடியம்ல இருக்கும்னு சொல்லிருக்காங்க அதுல 1 2 விகெட்ஸ் எடுத்துட்டார் அவனால ஃபேண்டஸி வைஸ் ஒரு நல்ல பாயிண்ட்ஸ் வந்துறாரு சோ நீங்க வேற யாரா நீங்க ட்ரை பண்ணனும் அப்படி நினைச்சீங்கனா நீங்க டேவிட் வில்லியே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அண்ட் தென் टीम थ्री पर कुडन डीका विकेट कीपर आप्शन बैटिंग विराट कोहली केएल राहुल पिक पड़े ऑलराउंडर मैक्सवेल माइकल ब्रैसवेल कायल मायर्स कुरनल पांड्या अंड देन बॉलिंग पर करण शर्मा हर्षल पटेल मार्क वुड रवि बिश्नोय इतर कामेशन वह पाती ना पिक पड़े वह पाती मैक्सिमम ना यार इंपार्टेंस को अब पाती ऑलराउंडर्स
பவுலர்ஸ்க்கும் கொடுத்துருக்கேன் நண்பா. ஸோ சப்போஸ் ஒருவேளை நல்லா பவுல் பண்ணுறாங்க, விக்கெட்ஸ் நிறைய எடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் இந்த டீமை பிக் பண்ணியிருக்கேன். இதில் கேப்டன் வந்து பார்த்திங்கன்னா மைக்கேல் பிரேஸ்வெல்லையும் வைஸ் கேப்டனாக குருணல் பாண்டியாவை பிக் பண்ணியிருக்கேன். மைக்கேல் பிரேஸ்வெல் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து 2லேருந்து ஒரு 3 ஓவர் வரைக்கும் பவுலிங்கில் எதிர்பார்க்கலாம், அதில் 1 or 2 விக்கெட்ஸ் எடுப்பார். அது மட்டும் இல்லாமல் பேட்டிங்லேயும் ஒரு 1 டவுன் ஆர் செகண்ட் டவுன்லேயே வரனால ஒரு நல்ல ஸ்கோர் ஆடுவாருங்கிற நம்பிக்கையில் அவர் கேப்டனாகவும் வைஸ் கேப்டனாக குருணல் பாண்டியாவை பிக் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் மேட்ச் ரொம்பவே அற்புதமாக பவுல் பண்ணி நிறைய விக்கெட்ஸ் எடுத்திருந்தார். பேட்டிங்லேயும் கொஞ்சம் இவருக்கு இப்போ ஆர்டர் மாற்றி கொஞ்சம் மேலேயே கொண்டு வராங்க, அதில் ஒரு நல்ல ஸ்கோர் ஆடுவாருங்கிற நம்பிக்கையில் அந்த ரீசன்ட் ஃபார்ம் வந்து கண்டினியூ ஆகுங்கிற நம்பிக்கையில் அவரை வைஸ் கேப்டனாக பிக் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் வேறு ஏதாவது கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் ஆப்ஷனில் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மார்க் வுட்டை ட்ரை பண்ணி பார்க்கலாம் நண்பா. மார்க் வுட் பொறுத்த வரைக்கும் இந்த டாடா ஐபிஎல்ல ரொம்பவே அற்புதமாக பவுல் பண்ணிட்டு வந்திருக்காரு, லீடிங் விக்கெட் டேக்கராக இருக்காரு. ஸோ அவர்லேருந்து 1, 2, 3 விக்கெட் சப்போஸ் எடுத்துட்டாரு அப்படின்னா ஃபேண்டஸ்வைஸ் ஒரு நல்ல பாயிண்ட்ஸ் வந்துடுவார். நீங்கள் வேறு ஏதாவது ட்ரை பண்ண அப்படின்னா நீங்கள் மார்க் வுட்டை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் தென் டீம் ஃபோரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட் கீப்பர் ஆப்ஷனில் குடன் டிகாக், பேட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஃப் டூப்ளஸிஸ், கேஎல் ராகுல், தீபக் ஹூடா, ஆல்ரவுண்டரில் கிளான் மேக்ஸ்வெல், மைக்கேல் பிராஸ்வெல், கேல் மயர்ஸ், குருணல் பாண்டியா. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவேஸ் கான், மார்க் வுட், ரவி பிஸ்னா இந்த ஒரு காம்பினேஷனில் பிக் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேப்டனாக கேல் மயர்ஸையும் வைஸ் கேப்டனாக கேஎல் ராகுலையும் பிக் பண்ணியிருக்கேன். ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா லக்னோ சைடு வந்து நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருங்க. சப்போஸ் லக்னோ வந்து மேட்சை வின் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு காம்பினேஷனில் லக்னோவில் 8 பேர்த்தையும் ஆர்சிபியில் 3 பேர்த்தையும் நான் இந்த டீமில் பிக் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் ஏன் கேஎல் மயர்ஸை கேப்டன் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அவர் இனிஷியலாக இன்னிங்ஸை ஓப்பன் பண்ணுறாரு, அது இல்லாமல் பவர் பிளேயில் 1லேருந்து 2 ஓவர் பவுல் பண்ணுறாரு. இனிஷியலாக அவருக்கு ஸ்விங் இருக்குது பவுலில், அதில் சப்போஸ் இனிஷியலாக யாராவது பேட்ஸ்மேன் ஆப்போசிட்ல டியூப்ளசஸ்க்கு இது விக்கெட் விட்டுட்டா என்ன பண்ணுறதுங்கிற நம்பிக்கையில், சாரி விராட் கோலிக்கு இது விக்கெட் விட்டா என்ன பண்ணுறது நம்பிக்கையில் விராட் கோலியை ட்ராப் பண்ணிவிட்டு இவரை வந்து கேப்டனாகவும் வைஸ் கேப்டனை வந்து பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுலை பிக் பண்ணியிருக்கேன். அவர் பெங்களூரில் ஒரு நல்ல ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காரு, இனிஷியலாக இன்னிங்ஸ் ஓப்பன் பண்ணுறாரு, அதுவும் இல்லாமல் ஃபீல்டிங்கில் 1 or 2 கேச்சஸ் பிடிப்பாருங்கிற நம்பிக்கையில் அவரை வைஸ் கேப்டனில் பிக் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது கேப்டன் வைஸ் கேப்டன் ஆப்ஷனில் நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரவி பிஸ்னாயை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ரொம்பவே எஃபெக்டிவாக பவுல் பண்ணிட்டுருக்காரு, அவர் வந்து 4 ஓவர் வரைக்கும் பவுலிங்கில் எதிர்பார்க்கலாம், அதில் 1 or 2 விக்கெட்ஸ் எடுக்க கேப்டன் வைஸ் கேப்டன் ஆப்ஷன் வேற ட்ரை பண்ண அப்படின்னா நீங்க ரவி பிஸ்னாயை ட்ரை பண்ணி பார்க்கலாம் நண்பா. அண்ட் தென் நெக்ஸ்ட் டீம் ஃபைவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி மேட்ச் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு கான்சன்ட்ரேஷன், ஆர்சிபி சைடு வந்து 7 பேரும் லக்னோவில் வந்து ஒரு 4 பேர்த்தையும் நான் பிக் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கோலஸ் பூரன விக்கெட் கீப்பர் ஆப்ஷன்லையும், பேட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ஃபேஃப் டூப்ளசிஸ், கேஎல் ராகுல், ஆல்ரவுண்டரில் எம் பிரேஸ்வல், குருணல் பாண்டியா. பவுலிங் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கரண் சர்மா, ஹர்ஷல் பட்டேல், டேவிட் வில்லி, முகமது சிராஜ், ரவி பிஸ்னா இந்த ஒரு காம்பினேஷனில் போட்டிருக்கேன். இந்த டீமில் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் பிளேயர்ஸை நான் பவுலிங்கில் பிக் பண்ணியிருக்கேன் நண்பா. ஸோ சப்போஸ் பவுலிங்கில் எல்லாம் மேக்ஸிமம் விக்கெட்ஸ் எடுத்துட்டா என்ன பண்ணுறேங்கிற நம்பிக்கையில் நான் பவுலர்ஸ் அதிகமாக பிக் பண்ணியிருக்கேன். இதில் கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா முகமது சிராஜை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஏன்னா லாஸ்ட் மேட்ச் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக போயிட்டார், இருந்தாலுமே அவரை பொறுத்த வரைக்கும் இங்கே பெங்களூர் ஸ்டேடியமில் ஒரு நல்ல ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காரு. இனிஷியலாக பவர் பிளேயில் போகிறாரு, பேலன்ஸுக்கோ டெத்தில் போடுறாரு, அந்த மாதிரி டைமில் சப்போஸ் விக்கெட் எடுத்துட்டு என்ன பண்ணுறேங்கிறதுல அவரை கேப்டனாகவும் வைஸ் கேப்டனில் விராட் கோலி ட்ரை பண்ணியிருக்கேன். சேசிங்கில் ரொம்பவே அற்புதமாக ப்ளே பண்ணுவார், லாஸ்ட்டாக இந்த பர்டிகுலராக இந்த சின்னசாமி ஸ்டேடியமில் 50+ ரன் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஸோ அதை கன்சிடர் பண்ணி அவரை வைஸ் கேப்டனாக பிக் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் கேப்டன் வைஸ் கேப்டன் ஆப்ஷனில் வேறு ஏதாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கரண் சர்மா கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கரண் சர்மாவும் லாஸ்ட் மேட்ச் இந்த சின்னசாமி ஸ்டேடியமில் நல்லாவே பவுல் பண்ணியிருக்காரு, விக்கெட்ஸ் கூட எடுத்திருக்காரு. ஸோ அதை கன்சிடர் பண்ணி நீங்கள் வேறு யாராவது ட்ரை பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கரண் சர்மாவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் தென் நெக்ஸ்ட் டீம் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குடன் டிகாக்க விக்கெட் கீப்பர் ஆப்ஷன்லையும், விராட் கோலியை பேட்டிங், அண்ட் தென் ஃபேஃப் டூப்ளசிஸ், கேஎல் ராகுல், தீபக் கூடா, ஆல்ரவுண்டரில் எம் பிரேஸ்வல், குருணல் பாண்டியா. பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் ஆவேஸ் கான், டேவிட் வில்லி, முகமது சிராஜ், ரவி பிஸ்னா இந்த ஒரு காம்பினேஷனில் நான் பிக் பண்ணியிருக்கேன். இதில் கேப்டனாக வந்து பார்த்திங்கன்னா குடன் டிகாக்கையும் வைஸ் கேப்டனில் விராட் கோலியும் ட்ரை பண்ணியிருக்கேன் நண்பா. டிகாக் பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம், அவர் இனிஷியலாக இன்னிங்ஸாக ஓப்பன் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சப்போஸ் இனிஷியலாக ஓப்பன் பண்ணல அப்படினாலும் 1 டவுன்லேயே அவர் பேட்டிங்கில் வந்துருவார். அது மட்டும் இல்லாமல் விக்கெட் கீப்பர் ஆப்ஷனில் இருக்கனால அதில் 1 or 2 கேட்சஸ் ஸ்டெம்பிட் பண்ணுறதுக்கான சான்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பேட்டிங்கில் ரீசெண்ட் டைம் ஒரு நல்ல ஃபார்மில் இருக்கார், நல்லா குயிக்காக ஸ்கோர் ஆடிட்டார் அப்படிங்கிற ஃபேண்டஸி வைஸ் ஒரு நல்ல பாயிண்ட்ஸ் வந்துருவார், அதை கன்சிடர் பண்ணி அவரை கேப்டனாகவும். அண்ட் தென் விராட் கோலியை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பார்த்துருக்கோம், இந்த பர்டிகுலராக இந்த சின்னசாமி ஸ்டேடியமில் 2000+ ரன் அவர் ஸ்கோர் பண்ணியிருக்காரு T20 மேட்சஸில், ஒரு நல்ல ரெக்கார்ட்ஸ் வச்சுருக்காரு. ஸோ அதை கன்சிடர் பண்ணி அவரை வைஸ் கேப்டன் ஆப்ஷனில் நம்ம பிக் பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் வேறு யாராவது கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் ஆப்ஷனில் நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா
டேவிட் வில்லியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேவிட் வில்லி வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியலாக பவர் பிளேலே ரெண்டு ஓவர் பவுல் பண்ணுறாரு, பேலன்ஸ் இருக்கோ டெத்தில் போகிறாரு, அதில் ஒன் ஆர் டூ விக்கெட்ஸ் எடுத்துட்டாலே அவர் ஃபேண்டஸி வைஸ் ஒரு நல்ல பாயிண்ட்ஸ் வந்துருவார். அதை கன்சிடர் பண்ணி நீங்கள் வேறு கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் ஆப்ஷனில் ட்ரை பண்ண அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேவிட் வில்லியை ட்ரை பண்ணலாம் நண்பா. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டீம் எல்லாமே நான் முழுக்க முழுக்க என்னோட மைண்ட் செட்டுக்கு நான் பிக் பண்ணியிருக்கேன். இதில் ஒன் ஆர் டூ சேஞ்சஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணி பிக் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதை நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்க. இதை முழுக்க முழுக்க இதே தான் நீங்கள் ட்ரை பண்ணணும் எதுவும் சொல்லலை. இந்த டீமை வச்சு தான் நம்ம கிரிக்கால்ஸில் வந்து நம்ம ப்ளே பண்ண போகிறோம் ட்ரீம் லெவனில். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் பிளேயிங் லெவனில் இது யாராவது ஒன் ஆர் டூ பிளேயர்ஸ் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பதில் எந்த பிளேயர்ஸ் வராங்களோ அவங்கள சேஞ்ச் பண்ணி தான் நம்ம ப்ளே பண்ண போகிறோம். இந்த டீம்லேருந்து எந்த மாற்றம் பெரிய மாற்றம் எதுவும் இருக்காது. பிளேயிங் லெவனில் அவர் இல்லைனா மட்டும்தான் சேஞ்ச் இருக்கும். முழுக்க முழுக்க இதே டீமில் தான் நம்ம கிரிக்கால்ஸ் வந்து ப்ளே பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோ ரிலேட்டடாக கமெண்ட்ஸ் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. தேங்க்யூ.